नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा केकले माताजी। हरे कृष्णा அதான் ரெண்டுல ஆன் பண்ணி வச்சிருக்கீங்க போல. அது ரெண்டு இதுல வருது. ஒன்னு ஆஃப் பண்ணிடுங்க. அதான் எக்கோ அடிக்கும். हरे कृष्णा हरे कृष्णा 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 हरे हरे राम हरे राम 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 हरे कृष्णा हरे कृष्णा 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 हरे हरे நான் பண்ணிட்டுமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஜனசலாகயா சச்சோர் உண்மையிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீ குரோ ஸ்ரீயுதபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விசாகான் விதாம்ச ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீன பந்து ஜகத்பதே கோபேச கோபிகா காந்த ராதா காந்த நமோஸ்துதே தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वार्धकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामिने गौरत्वेश नमः। गुरवे गौरचंद्राय राधिकाय तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपदाय कृष्ण प्रताय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिन् विधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी वाससात्यदेशतारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा प्रभु जी हरे कृष्णा माता जी। கிருஷ்ண மாதாஜி ஹரே கிருஷ்ணா. சரி, இன்னைக்கு வந்து யார் யார் வந்திருக்காங்க? இன்னைக்கு புதுசா ஏதாவது லெவல் 2ல யாராவது கிளாஸ்ல ஜாயின் பண்ணிருக்காங்களா? நம்ம நேத்து முடிஞ்ச லெவல் 1 கிளாஸ்ல இருந்து லெவல் 2ல யாராவது வந்திருக்காங்களா? இன்னைக்கு பாக்குறோம் பிரபு, கொஞ்சம் பாருங்க. யாரா இருந்தா அவங்க நோட் பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஏன்னா நேற்று முடிஞ்ச லெவல் 1 முடிஞ்சது. அவங்க வந்து மணிமேகலை மாதாஜி இன்னைக்கு கிளாஸ்ல வருவாங்கன்னு சொன்னாங்க. அவங்க யாருன்னு நோட் பண்ணிக்க மாதாஜி கொஞ்சம். பிரபு ஹரே கிருஷ்ணா. சரி, நான் ஒரு சின்ன மங்களாச்சாரம் பண்ணில. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே
ஓம் சக்தி. ஹரே கிருஷ்ணா. வந்திருக்க எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஏன்னா வீடியோ ஒன்றும் ரெடி ஆகல, இன்னைக்குதான் வீடியோ தரேன்னு சொல்லியிருக்காங்க அந்த கேமரா. அதனால நாளையில இருந்து அடுத்த திங்கட்கிழமைல இருந்து நமக்கு வந்து கேமரா வந்துடும். ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் கேமரா இல்ல, அதனால கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. நேற்று நம்ம 3வது பதம் விட்டோம் இல்லைங்களா? 3வது பதம் ஸ்டார்ட் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. இந்த 3வது பதம் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கலாம் மாதாஜி. சவுண்ட் கேட்கல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. கேக்குதா பிரபுஜி? கேட்கல. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி. ஆரு ஆரு சோர் குணே யோகம். ஓகேவா பிரபு? இப்ப கேக்குது. மாதாஜி அவங்க முதல்ல படிச்சு கேட்கல. இப்போ சொல்லுங்க. படிக்கிறேன் பிரபுஜி. இப்ப கேக்குதுங்களா? இப்ப நல்லா கேக்குது. ஓகே பிரபுஜி. ஆருரோக்ஷோர் முனே யோகம் கர்ம காரணம் உச்யதே யோகாரூடஸ்ய தஸ்யைவ ஷம காரணம் உச்யதே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அழகா படிச்சீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதாவது இந்த 3வது பதத்துல அஷ்டாங்க யோக முறையின், அதாவது புது மாணவனுக்கு செயலோ வழியாகவோ கூறப்படுகிறது. அதாவது பாத்தீங்கன்னா அஷ்டாங்க யோக முறையின் புது மாணவனுக்கு செயலையோ வழியாக கூறப்படுகிறது. ஆனால் யோகத்தின் முன்னேறவனுக்கு ஜட செயல்களை துறந்தாலே வழியாக கூறப்படுகிறது அப்படின்னு சொல்றாரு. அப்போ நேற்று நாம ரொம்ப அழகா விரிவுரை பார்த்தோம் இல்லைங்களா? இந்த அஷ்டாங்க யோகத்தை பத்தி ரொம்ப அழகா விரிவுரை பார்த்தோம். ஏன்னா இந்த அஷ்டாங்க யோகத்தை பண்றவங்க யார் பண்ண முடியும்னா துறவிதான் பண்ண முடியும். நம்ம போன ஸ்லோகத்திலே நம்ம அது பகவான் ரொம்ப அழகா நமக்கு விரிவா கொடுத்திருக்கிறார். அதாவது என்ன சொல்றார், அதாவது இதை வந்து துறவரம் பண்றவங்க தான் அது வந்து ரொம்ப அழகா பண்ண முடியும். நாம வந்து ஒரு குடும்பத்துல இருக்கிறவங்க, ஒரு கிரகஸ்தனா இருக்கிறவங்க, ஒரு சமுதாயத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் கடினம் தான் இல்லைங்களா? இது போன ஸ்லோகத்திலேயே நாம விரிவா இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதத்துல என்ன சொல்றாரு பாருங்க, அஷ்டாங்க யோக முறையின் புது மாணவனுக்கு செயலையோ வழியாக கூறப்படுகிறது அப்படின்றார். ஆனால் யோகத்தின் முன்னேறியவனுக்கு ஜட செயல்களை துரத்தாலேயே வழியாக கூறப்படுகிறது அப்படின்றார். அப்ப ஜட செயல்களை துறந்தாலே போதும் இல்லைங்களா? அப்ப ஜட செயலை துறக்கும் போது நாம என்ன மாதிரி ஆகும் பாருங்க, பக்தி மார்க்கத்துல நம்ம போக ஆரம்பிச்சிருவோம். இதே பதஞ்சலி முனிவர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, நீங்க அஷ்டாங்க யோகத்தை நீங்க செயல்பட ஆரம்பிக்கிறீங்கன்னா உங்களுடைய உடலும் புத்தி மனது இதெல்லாம் கண்ட்ரோல் ஆகும். கண்ட்ரோல் பண்ணிட்டா அதுக்கப்புறம் என்ன வரும்? பக்தி தான் வரும் இல்லைங்களா? அந்த பக்தி. அப்ப நம்ம செயலை ஆட்டோமேட்டிக்கா திறந்தால என்ன வரும்? ஆட்டோமேட்டிக்கா நமக்கு முக்தி தான். ஆன்மீகத்தை அனநிய பக்தியை நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவோம் இல்லைங்களா? அதுதான் இந்த பதத்துல விடுற. இதுல கண்டினியூட்டி பாருங்க. இந்த 4வது பதமும் படிச்சிடலாம். படிச்சிட்டு ரெண்டுத்துக்கும் சேர்த்து விளக்கம் கொடுக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த 4வது பதம் படிச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. யதா ஹி நேத்ரியாதேஷு ந கர்ம அனுஷஜ்ஜதே சர்வ சங்கல்ப சந்நியாசி யோகாரூடஸ்ததோச்யதே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எப்பொழுது ஒருவன் பல நோக்கு செயல்களையும் புலன்கிளர்ச்சிகளையும் ஈடுபடாமல் எல்லா பௌதிக ஆசைகளும் துறந்த நிலையில் உள்ளானோ அப்பொழுது அவன் யோகத்தின் உயர்ந்தவனாக கூறப்படுகிறது இல்லைங்களா? இப்ப நம்ம எல்லா செயலுமே வந்து நம்ம துறந்துரும். எப்படி துறக்கணும் பாருங்க. ஆக்சுவலா வந்து துறவரம் போறவங்க வந்து எல்லா செயலையும் விட்டுடுவாங்க. சொந்த பந்தங்கள்லாம் விட்டுட்டு அவங்க போய் எங்கேயோ போய் உட்காந்துருப்பாங்க. ஆனா நாம குடும்பத்தோட இருக்கிறோம், சமுதாயத்துல நம்ம மேன்மேடுக்காக ஏதோ ஒண்ணு காரியம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அவங்க துறவரம் போக முடியுமா? இந்த மாதிரி செயல் செய்ய முடியுமா? அஷ்டாங்கத்தை செய்ய முடியுமா? அது தேவையப்படாதுன்னு தான் பகவான் சொல்றார். அது என்ன மாதிரி பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த பகவானுடைய நாமத்தை சொன்னாவே போதுன்றதான் இங்க திரும்ப சொல்ல வர்றார். எப்பொழுது ஒருவன் அதாவது பல நோக்கு செயல்களை புலன்கிளர்ச்சிகளையும் ஈடுபடாமல் எல்லா பௌதிகாசையும் துறந்த நிலையில் உள்ளானோ அவன் அப்பொழுது அவன் யோகத்தில் உயர்ந்தவராக கூறப்படுகிறது அப்படின்றார். இந்த பதம், இந்த 3 நாள். அப்ப அஷ்டாங்க யோகத்தில் 2 நிலை தான் இருக்கு. ஆரம்பம் இருக்கு, உயர்ந்த நிலை இருக்கு இல்லைங்களா? அந்த 2 பதத்திலையும் சொல்லப்படுது. இப்ப 3வது பதத்துல ஆரம்பம், அதாவது உயர்ந்த நிலைன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா நம்ம உயர்ந்த ஸ்தானத்துக்கு வரும். இது 2மே வந்து அஷ்டாங்க யோகம் தான் வருது இல்லைங்களா? அப்போ ஆரம்பம் சொல்லப்படுது ஒருவன் செயல்பட வேண்டும், அவனது கடமையை செய்ய வேண்டும். அதாவது ஒருவன் செயல்பட வேண்டும், ஆனா அவனது கடமையை செயல்பட வேண்டும்.
அப்ப எப்படிப்பட்ட கடமையை பாருங்க. அஷ்டாங்க யோகத்துல விட்டுருங்க, சாதாரண கடமைகளை நம்ம என்ன செய்யறோம்? அதாவது நம்முடைய சாஸ்திர சம்பிரதாயத்துல என்ன சொல்லப்பட்டதோ அந்த செயலை ரொம்ப அழகா நாமும் செயல்பட ஆரம்பிக்கிறோம். அது நம்முடைய கடமை, அதான் நம்முடைய தர்மம் வேதம் சொல்லுது இல்லைங்களா? இதே 3ஆம் அத்தியாயத்திலே கர்ம யோகத்திலே பகவான் ரொம்ப அழகா சொல்ல, உன்னுடைய கடமை நீ செய், சரிவர செய்கின்றார். அப்போ ஒருவன் செயல்பட வேண்டும். அஷ்டாங்க யோக பயில வேண்டும் என்றால் அது ஆசனம், அந்த ஆசனம் அமைக்கணும். அப்ப அந்த ஆசனம் அமைக்கிறதுக்கு ஒரு அதாவது வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு, உயர்ந்த இடமோ தாழ்ந்த இடமோ இல்லாம சமநிலையில இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு இதே அத்தியாயத்துல படிப்போம் இதை பத்தி, அந்த ஆசனம் அமைக்க அந்த சாராம்சம் பத்தி படிப்போம். ஒரு மேடை அமைச்சு அதுக்கு மேல பாத்தீங்கன்னா அருகம்புல்ல போட்டு புல்ல போட்டு அதுக்கு மேல ஒரு துணியை போட்டு அதுக்கு மான் தோலை போட்டு அதுக்கு மேல ஒரு கிளாத்தை போட்டு அதுக்கு மேல நம்ம அழகா உட்காரணும். அது உட்கார முறையும் இருக்கு, ஆசனம் அமைக்கிற முறை இது. சோ இந்த மாதிரி நாமும் அதை செயல்படும் போதுதான், அது மாதிரி செயல்படும் போது உயர்ந்த நிலை இல்லாம தாழ்ந்த நிலை இல்லாம சமநிலையோட இருந்து நாமும் அதை அந்த ஆசனம் அமைச்சு அதுக்கப்புறம் தியானம் பண்ணணும் இல்லைங்களா? அதே மாதிரி பற்றின்மையே நாம அந்த பற்று இல்லாம நாம அந்த பக்தியை நாம கொடுக்கணும். அந்த தியானம் பண்ணும் போது பற்று இல்லாமல் இருக்கணும். அப்பதான் நம்ம அதை தூய்மை அடைய முடியும். இப்ப நம்ம ஆபீஸ்ல வேலை பார்க்கிறோம், ஒரு நிர்வாகத்துல வேலை பார்க்கிறோம், ஒரு நிர்வாகம் வச்சு நடத்துறோம், ஒரு சமுதாயத்துல இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு எக்ஸசைஸ் காலையில நம்ம பண்றோம், இதை உட்காந்து ஒருத்தர் நின்று பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப அழகா பண்றாரு. அவர் பண்ணி முடிச்சுட்ட உடனே பாத்தீங்கன்னா வெளியே அந்த வேலையை அதெல்லாம் முடிச்சு விட்டோம்னா ஆபீஸுக்கு போவாரு, இல்ல சமுதாயத்துல எங்கோ ஸ்ட்ரீட் வழியா போறாரு, கார் ஓட்டி போறாரு, ஏதோ ஒண்ணு போயிட்டு இருக்காரு. அங்க ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துன்னா அவரு பௌதிகவாதி ஆயிடுவாரு. அப்போ அந்த மனதும் சரி, அந்த உடலும் சரி, அந்த செயலும் சரி, புத்தியும் சரி, அப்ப திரும்ப என்ன பழைய நிலைமைக்கே போயிடும், பௌதிக நிலைமைக்கே போயிடும் இல்லைங்களா? திருப்பியும் பழைய நிலைமை போயிடும். திரும்ப மறுநாள் காலைல உட்காந்துவாரு, இல்ல அன்னைக்கு ஈவினிங் திருப்பியும் தியானம் பண்ணுவாரு, தியானம் பண்ணி அந்த மாதிரி திருப்பியும் அந்த இது பண்ணுவாரு இல்லைங்களா? அதுதான் பகவான் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி நீ செய்யறதோட, அஷ்டாங்க யோகத்தை கஷ்டப்பட்டு நீங்க பண்றதோட பக்தி யோகமே சிறந்தது. உங்களுடைய கடமையை நம்ம கடமை என்ன? நமக்கு நம்ம 2 குழந்தை இருக்கா, அந்த குழந்தைய நல்லபடியா வளர்க்கணும், அதுக்கு நல்ல ஒரு நம்மளோட வேத பாடசாலை சேர்த்து வச்சு அவங்க வேதத்தை படிக்க வச்சு குழந்தைய நல்ல ஒரு உத்தியோகத்தை வாங்கி கொடுத்து நல்ல காலேஜ் படிக்க வச்சு உத்தியோகத்தை வாங்கி கொடுத்து அதோட நம்ம லைஃப் செட்டில் ஆகுது, அவங்க லைஃப் செட்டில் பண்ணி நாம ஒதுங்க வேண்டியதுதான் இல்லைங்களா? அதுதான் நம்மளுடைய கடமை. அந்த கடமையை செஞ்சாவே போதும், ஹரிபக்தியோட செயல்படணும். அப்ப பற்று இல்லாமல் நம்ம செயல்படணும், அப்பதான் தூய்மை அடைய முடியும் இல்லைங்களா? ஆனா அதே அஷ்டாங்க யோகத்துல பண்ணும்போது பாருங்க, கொஞ்சம் கடினமான செயல் தான் அது, கடினமான செயல் தான். இப்ப ஆரம்ப ஸ்டேஜ்ல எப்படி இருக்கும்? பற்று இல்லாமல் இருக்கணும், தூய்மை அடைய முடியும், தூய்மையா இருக்கணும். நம்ம இல்ல உள் தூய்மை வெளி தூய்மை ரெண்டுமே நாம சரிபரா நம்ம கரெக்டா பண்ணணும். இப்ப உயர்ந்த நிலைன்னு பாருங்களேன், ஜட ஆசைகள் அதாவது ஜட இச்சைகள் முழுவதமாக தூய்மை அடைந்த நிலையில இருக்கணும். ஜட இச்சைகள் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பௌதிகமான செயல்பாடு, கண்ணால பாக்குது, காதால கேக்குது, வாயால பேசுது, இந்த மாதிரி செயல்பாடு, இந்த உடலை வச்சு இந்த பௌதிகமான செயல்பாடை முழுமையாக நாமும் துறக்கவும் முடியாது, முழுமையா நம்ம துறக்க முடியாது, பற்றற்ற தன்மையா செயல்பட்டாவே போதும். அதுதான் இந்த சொல்ற முழுமையாக தூய்மை அடைந்த நிலையில். அப்ப தியானத்தின் நிலை பெறணும். ஆனா அதே டைம்ல சில நேரங்கள்ல நம்ம மனசு சஞ்சலப்படும் நம்மள. ஏன்னா நாளைக்கு ஆபீஸ்ல என்ன பண்ணணும், நம்ம பிசினஸ் பண்ணணும்னா நாளைக்கு பணம் என்ன இன்வெஸ்ட் பண்ணணும், நம்ம எங்க இருந்து பணம் வரணும், இதே சிந்தனையிலே போயிட்டு இருக்கோம் நமக்கு. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு தான் நம்ம தியானம் பண்ண வரும். ஆனா இருந்தாலும் அந்த மனம் பாத்தீங்கன்னா ஒரு நிலையாவே இருக்காது, அது ஓடிக்கிட்டு தான் இருக்கும் இல்லைங்களா? அப்ப தொல்லை தரும் மன இயக்கங்களை பத்தி அனைத்தையுமே நிறுத்தி விடுங்க. அப்ப நாம துறவரம் போறவங்க அது சாத்தியப்படும். ஆனா நமக்கு கொஞ்சம் கடினமான நிலை தான். ஆனா இருந்தாலும் வேதங்கள்ல அழகா பகவான் சொல்றார், உயர்ந்த நிலை ஒண்ணு இருக்கு, ஆரம்ப நிலை ஒரு இருக்கு. ஆரம்ப நிலையிலே வரும்போது பார்த்தீங்கன்னா தன்னுடைய கடமையை சரிவர பண்ணுங்க, பற்று இல்லாமல் செய்யுங்க, தூய்மை அடைய முடியுமா அதுல அதை நாம ஃபாலோ பண்ணணும். இது அதே உயர்ந்த நிலையில இருக்கும்போது ஜட இச்சைகள் ஆசைகள் முழுமையாக நம்ம அதுல வெளியே வரணும். தியானத்தை நம்ம கரெக்டா நாம அதுல ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா? இப்ப நாம ஏற்கனவே இதை பத்தி நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லைங்களா? ஒரு நிலையை நாம படிச்சோம்.
அதாவது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நிலை செய்யக்கூடாதவை பாத்தீங்கன்னா கூடாதவை பாத்தீங்கன்னா அதாவது செய்யக்கூடாதுன்னு கட்டுப்பாடுகள். அதே மாதிரி நியமனம் சொல்லும்போது பாத்தீங்கன்னா செய்ய வேண்டிய விதிக்கப்பட்ட நியமங்கள். ஆசனம் பாருங்க, உடல் பயிற்சி. ஆசனம் அமைக்கிறது உடல் பயிற்சி. அதே மாதிரி பிராணாயாமம் வந்து மூச்சு பயிற்சி இல்லைங்களா? வித்தியாகாரம்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா நம்ம என்ன புலன்களை வெளியே நிறுத்துதல். தாரணை வந்து பகவானின் ரூபத்தில் மனதை நிலைநிறுத்துதல். தியானம் பாருங்க, பகவான் மீது ஆழ்ந்த நிலையில் ஈடுபடுத்த நிலை. சமாதி நிலை முழுமையாக ஆழ்ந்த நிலையில நம்ம எல்லாம் இந்த 7 விதமான செயல் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா 8வது நிலை நம்ம வந்துரும். ஆட்டோமேட்டிக் 8 நிலை வந்துரும். சரி, இப்ப 5ல என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாராவது படிக்கிறீங்களா? 5வது. ஹரே ஹரே கிருஷ்ணா. கேக்குதுங்களா பிரபுஜி? கேக்குது, படி. உத்தரேத் ஆத்மனாத்மானம் நாத்மானம் அவசாதயேத் ஆத்மைவ க்யாத்மனோ பந்துர் ஆத்மைவ ரிபுர் ஆத்மனக. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. 5 6 படிச்சிருங்க. ஒரு நிமிஷம் இதை முடிச்சிட்டு படிக்கலாம். அதாவது மனதின் உதவியுடன் ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டுமென ஒழிய தாழ்த்தி கொள்ளக்கூடாது. மனமே கட்டுண்ட ஆத்மாவை நண்பனும் விரோதிமாவான் அப்படின்னு சொல்றது. இப்ப நம்ம இந்த நேற்று வந்து ரொம்ப ரொம்ப விரிவா படிச்சோம். மனதுதான் நம்மள வந்து கண்ட்ரோல் பண்றோம். மனது உதவியோட தான் நம்ம எல்லா காரியமும் செய்யறத வந்து பாத்தீங்கன்னா சில பேர் சொல்லுவாங்க நான் மனசாட்சியோட நடக்கிறேன் அப்படின்னுவாங்க. ஆனா வேதத்துல சொல்லப்பட்டது மனசுன்றது அது வந்து ஒரு குரங்கு மாதிரி தான். நம்மளே சொல்லுவோம், நம்ம வாய் வழியா நம்ம சொல்றது என்னது, மனது வந்து ஒரு குரங்கு தான். அது ஒரு நிலையவே இருக்காது, ஓடிக்கிட்டே இருக்கும். அப்ப மனதோட உதவியுடன் தான் நாம தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும் என தாழ்த்தி கொள்ளக்கூடாது. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இது அதாவது கீதையிலே பகவான் சொல்றாரு. என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, தன்னைத்தானே தாழ்த்தி கூடாது. என்னைக்குமே அந்த காரியத்தை செய்யவே கூடாது. ஆனா நாம தவறு செஞ்சுட்டோம்னா கண்டிப்பாக ஆத்ம நிவேதனம் செய்யணும். வேதம் ஆத்ம நிவேதனம் செய்யணும்னு சொல்லுது. ஆனா அதே மாதிரி தன்னைத்தானே நம்ம தாழ்த்தி கூடாது. ஏன்னா நமக்குள்ள பரமாத்மா இருக்கிறார். பரமாத்மா உள்ள இருக்கிறார். அப்ப அவர் இருக்க வேண்டிய இடம் எப்படிப்பட்ட இடமா இருக்கணும் பாருங்க. அப்ப நாம தாழ்த்திக்கிட்டோம்னா பகவானை தாழ்த்துற மாதிரிதான் அது. அதனால நம்ம எப்பவுமே வந்து தாழ்த்தி கொள்ளவே கூடாது. மனம் கட்டுண்ட ஆத்மாவின் நண்பனும் மனம் எதிரியும் ஆவான். நம்ம நேற்று படிச்சோம் இல்லைங்களா? இந்த 6வது ஸ்லோகத்தையும் படிச்சுட்டு அது விளக்கம் பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பந்தூர் ஆத்மாத்மனஸ்தஸ்ய ஏனாத்மைவாத்மனாஜிதக அனாத்மனஸ்து தஷ்த்ருவே வர்தேத்தாத்மைவ சத்ருவத். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அழகா படிச்சீங்க. அப்ப மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கு மிகப்பெரிய அதுவே விரோதியாகும் சொல்லப்படுது இல்லைங்களா? அப்ப மனதை உதவியுடன் தான் நாம செய்யணும். அந்த உதவி எப்படி செய்யணும்னு பாருங்க. எப்படிப்பட்ட உதவி நம்ம மனதை வச்சு நம்ம என்ன மாதிரி செய்யணும் பாருங்க. மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும் சொல்லப்படுது. அதே நம்ம அந்த செயலை செய்யாம இருந்தோம்னா கண்டிப்பாக விரோதி தான் ஆகும். சரி, நேற்று நாம படிச்சோம் மனம் எப்படி நண்பன் ஆவறது, எப்படி விரோதி ஆவறது நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? அதை எல்லாம் ஞாபகப்படுத்திய சொல்ல முடியுமா? இப்ப நண்பனை பற்றி மனதை எப்படி நண்பனாக்க முடியும்? அப்ப எந்த மாதிரி நம்ம செயல் செய்யணும்? நேற்று படிச்சுல ஞாபகம் இருக்கா? நான் திரும்ப சொல்றேன், நமக்கு காட்டுறேன். இதை நான் இது ஸ்லைடு காட்டுறேன். நீங்க உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க. நேற்று நம்ம படிச்சோம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. மனம் நண்பன் ஆகணும்னா எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லின்னு இருப்போம். அது வழிகாட்டலை பின்பற்றதை விட நம்ம யோசிக்கணும். ஆரோக்கியமான முடிவுகளை நம்ம எடுக்கணும் ஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க சிம்பிளா சொல்லிட்டீங்க, ரொம்ப அழகாவும் சிம்பிளா சொல்லிட்டீங்க. என்னைக்குமே இப்போன்னு சொல்றோம் பாருங்களேன், நம்மளோட பேச்சு வாக்குல நம்ம சொல்லின்றது என்னன்னா மனது மனது மனதுன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆக்சுவலா வந்து மனசு எதுவுமே சொல்லாதுங்க. மனசு எப்பவுமே வந்து ஜடப்பட்டதோட தான் இருக்கு சொல்லும். நல்லா புரிஞ்சுங்க. மனது வந்து பாத்தீங்கன்னா அது பௌதிகமான செயல். இந்த உடல், இந்த 8 விதமான புலன்களும் சரி, அது எப்பவுமே வந்து பௌதிகத்தை தான் நாடும், ஆன்மீகத்தை நாடாது. நல்லா புரிஞ்சுக்கணும். அதுதான் சொல்றது, மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பன்.
அந்த மனதை கண்ட்ரோல் பண்ணாம இருந்தா அதை செய்யாம விட்டான் தான் விரோதி ஆகுது. அப்ப மனது என்னைக்குமே சொல்லாது. அது சொல்ற வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா, செயல்படுத்து செயல்படுத்து செயல்படுத்தணும். அது நீ என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி செயல்படுன்னு சொல்லும். இது தப்பு இது ரைட்டுன்னு சொல்லி மனது சொல்லாது. அதுக்கு தெரிஞ்ச இது என்ன பாத்தீங்கன்னா பௌதீகம் தான். ஆசைப்படுறியா செய் அப்படின்னு அது தூண்டில் விடும். அவ்வளவுதான். அது எதுவுமே செய்யாது. நாம சொல்றது எது தெரியுங்களா? ஆத்மாதான். ஆத்மாதான் நாம சொல்றது எல்லாமே எப்படி சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, ஆத்மாவுடைய பண்பு என்னன்னா அது ஆன்மீகத்தை தான் தேடும். அது பகவானுக்கு சேவை பணப்பான்மையோட தான் ஆத்மா இருக்கும். பௌதிக எப்பவுமே மனதை நீங்க சொல்லாதீங்க. நான் மனதோட அது அப்படி சொல்லுன்னு சொல்ல வேணாம். அதோட செயல் எப்பவுமே 100% பௌதிகம் தான் போகும். அதை கட்டுப்படுத்துறதுக்கு தான் நாம செயல்படணும். அப்ப அதை கட்டுப்படுத்துறதுக்கு எது கட்டுப்படுத்தும்? ஆன்மீகம் தான் கட்டுப்படுத்தும். மனதை கண்ட்ரோல் பண்ணணும்னா ஆன்மீகத்தால் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். அஷ்டாங்க யோகத்தில் தான் ஒரு என்ன சொல்ற பதஞ்சலி முனிவர் என்ன சொல்றாருன்னா, மனதை கண்ட்ரோல் பண்ணணும்னா தியான முறையில கண்ட்ரோல் பண்ணணும். தியான முறையில கண்ட்ரோல் பண்ணோம்னா கண்டிப்பா நம்ம அது கண்ட்ரோல் ஆகும் இல்லைங்களா? அப்ப நான் இன்னும் திருப்பி நேற்று படிச்சோம்ல, அதை திருப்பி விளக்கம் பார்ப்போம். அதாவது கட்டுப்படுத்தப்பட்ட மனம் நண்பன் எப்படி பாருங்க, பரமாத்மா கற்றலை பின்பற்றும். இப்ப மனதை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். அது சொல்லாது. அது பாட்டு கிடக்கும். அது பாட்டு என்ன கிடக்கும்? பௌதிகத்தான் கிடக்கும். ஏதாவது இது சாப்பிடலாமா, அது போலாமா, இங்க போலாமா, அங்க போலாமா, இப்படிதான் நினைச்சுட்டு இருக்கோம் மனம். அதை கட்டுப்படுத்தணும்னா பரமாத்மா கட்டளை நம்ம பின்பற்றணும். என்ன பரமாத்மா கட்டளை? வேத சாஸ்திரங்கள், ஆச்சாரிகள் சொல்ற அந்த உபநேசங்களை அதை நம்ம ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா? அதே மாதிரி நம்மளுடைய கண்ணால பார்க்கறது, காலால கேது, இந்த மாதிரி புலன்கள் மூலியமாக அதுல பற்றற்ற தன்மையை நாம் செய்யணும். ஆனா அந்த புலனை யூஸ் பண்ணணும். நாம கண்ணால பார்க்கறதும் சரி, வாயால சாப்பிடுறதும் சரி, பேசுறதும் சரி, இதெல்லாம் நம்ம செயல்பட்டு தான் இருக்கணும். அது எப்படி இருக்கணும்? பற்றற்ற தன்மையா இருக்கணும். அப்ப பலன் நமக்கு என்னது? உயர்ந்த ஸ்தானம் நமக்கு கிடைக்கும். அப்ப மனது நண்பனாக்கும் போது இந்த மாதிரி, அதே விரோதியாக்கும் போது பாருங்க, காமம், கோபம், மயக்கம் இவங்களை கட்டளை பின்பற்றோம் நாம. இது அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும் பாத்தீங்களா? ஏன்னா அந்த மனது பௌதிகத்தன்மை உள்ள வாய்ந்தது. அது ஆன்மீகம் கிடையாது, பௌதிகத்தன்மை வாய்ந்தது. அப்போ நாம எப்படி நடக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி மனம் செயல்பட ஆரம்பிச்சிடும். அப்போ மனம் செயல்பட ஆரம்பிச்சுன்னு வச்சுங்களேன், புலனும் அதுக்கேற்ற மாதிரி நீங்க போக ஆரம்பிச்சிடும். புலனும் அதுக்கேற்ற மாதிரி கண்ணால பாக்குது, ஆஹா இது ரொம்ப அழகா இருக்குப்பா, இதை பார்த்தா நம்ம இது எப்படியா இந்த சேலையை வாங்கிக்கணும்பா, இந்த பேண்ட் ஷர்ட்டை வாங்கிக்கணும்பா, இந்த டி ஷர்ட்டை வாங்கிக்கணும்பா அப்படின்னு நம்ம ஒரு எண்ணம் வச்சுட்டோம்னு வச்சுங்களேன், அதுதான் மோகம். அந்த மனது என்ன பண்ணும்? அலைபாய ஆரம்பிச்சிடும். சரி, ஓகே ஓகே ஓகே. அப்போ எங்கிருந்து வருது பாருங்க, நம்ம மனதை விரோதி ஆக்குறோம்னா காமம், கோபம், மயக்கம் இவைகளிலிருந்து கட்டளை பின்பற்றும் போது. அப்போ என்ன பண்ணுவோம்? நம்ம ஆசைப்படுவோம். தேவையில்லாத விஷயத்துல நம்ம ஆசைப்படுவோம், பற்றுதல் கொண்டுருவோம். அதோட பலன் என்ன பண்ணப்படும்? பந்தப்படுத்துறோம். நம்ம விழிச்சு அடைஞ்சிருவோம். நம்ம நாமளே தாழ்த்திப்போம். அந்த குணம் வந்துடும், ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அதுதான் அந்த குணமாயா சொல்றது. குணமாயா, ஜீவமாயா, அவங்க ரெண்டு பேருமே ஆட்டோமேட்டிக். நம்ம என்ன நம்ம நினைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த குணங்கள் வந்துடும். குணங்கள் வந்த பிறகு உங்களை ஆல்ரெடி மனது கெட்டு போச்சு, மோகத்துல போயிட்டோம், காமத்துல போயிட்டோம், கோபத்துல வந்துட்டோம். ஆட்டோமேட்டிக்கா என்ன பாருங்க, அந்த மனம் வந்தோன்னு ஆட்டோமேட்டிக்கா அந்த குணமும் வந்துடும். குணத்துக்கு வந்த மாதிரி நாம எல்லாமே தப்பு தப்பா செஞ்சுட்டு இருப்போம். ஆனா நாம நினைப்போம், நான் சரியா நாள் தான், நான் கலெக்டர் படிச்சிருக்கேன், டாக்டர் படிச்சிருக்கேன், இன்ஜினியர் படிச்சிருக்கேன், நான் பெரிய உத்தியோகத்துல இருக்கேன், நான் எப்படி போக முடியும்னு நினைப்பான், உள்ளுக்குள்ளே நினைப்பான். ஆனா மனதையும் சரி அந்த குணங்களையும் சரி கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அதை கண்ட்ரோல் பண்ணோம்னா அன்னைய பக்தியில பகவானை நினைக்கணும். பகவானை நினைச்சோம்னா அவரு வழிகாட்டி விடுவார் நமக்கு இல்லைங்களா? அப்ப வாழ்க்கைக்கான பாடம் என்ன பாருங்க, ஆத்மா மனதா? ஆத்மா மனதே கிடையாது. ஆத்மா ஒரு நித்தியமானது. நாமெல்லாம் ஆத்மா. அப்ப யார் எஜமானர், யார் சேவகர் பாருங்க. மனதா சேவகர், மனதா ஆத்மா எஜமானர். மனது எஜமானரே கிடையாது. மனது சேவகர். அவரு சேவை செய்யக்கூடியவர். ஆனா நாம என்ன பண்றோம்? அவரை ஒரு பெரிய ஒரு ஆளா நம்ம நிக்க வைக்கிறோம். நான் மனசாட்சியோட நடக்கிறவன், நான் மனசோட செய்யறவன் அப்படி இப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அவர் ஒரு சேவகர். அவர் ஆத்மான்றதுதான் உத்தமமானது. அந்த செயலை தான் நம்ம செய்யணும். அதுதான் முக்தி. அந்த செயலுக்கு தான் முக்தி. எதை சார்ந்து இருக்கணும்? ஆத்மாவை சார்ந்து இருக்கணும். அறிவையோ மனமோ புலனையோ சார்ந்து இருந்தால் அது பௌதீகம். அது பௌதீகத்தெல்லாம் கொண்டு போய் விடும். அந்த 8மே சரிப்படுத்தணும்னா ஆன்மீகம் தான்.
ஆன்மீகத்துல போனாதான் இந்த 8மே நம்ம நெறிப்படுத்த முடியும் இல்லைங்களா? அதுதான் முத்திக்கான வழி. அப்ப அந்த 8மே நம்ம செயல்படுத்தும் போது அறிவை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம்? வேதங்களை படிக்கிறோம், இந்த மாதிரி உபநேசங்களை படிக்கிறோம், இந்த கீதையை படிக்கிறோம். இது மாதிரி படிக்கும் போது என்ன ஆகுது பாருங்க, நமக்கு வந்து புத்தி வந்து எப்படி போகும் பாருங்க, அந்த புத்தி எப்படி செயல்படும். அப்புறம் ஆத்மாவை அந்த புத்தி எங்க போகும்? பகவானை தரிசிக்க தான் போகும், பகவானுக்கு தொண்டு செய்ய தான் போகும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா மனம் கண்ட்ரோல் ஆயிடும். புத்தி கண்ட்ரோல் ஆயிடுச்சுன்னா மனம் கண்ட்ரோல் ஆயிடும். மனம் கண்ட்ரோல் ஆயிடுனா இந்த புலன்கள் எல்லாமே கண்ட்ரோல் ஆயிடும். அப்ப இந்த குதிரை வண்டி கரெக்டா போக வேண்டிய இடத்துல போயிடும். அது முத்தியை தேடி போகும் அந்த குதிரை இல்லைங்களா? அப்ப இந்த 8மே வந்து பாத்தீங்கன்னா நாம வந்து அதை நெறிப்படுத்தணும்னா பக்தி தான். அப்போ மனதை நண்பனாக்கணும்னா ஆன்மீகத்தை சார்ந்து இருந்தாதான் நண்பனாக்க முடியும். அப்பதான் நம்ம பிரம்ம ஜோதிலையும் கலக்க முடியும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப இன்னும் பாருங்க, இதுல விஷயம் பாருங்க, மனதை கட்டுப்படுத்த வழிமுறை பாருங்க. ஆன்மீகத்தில் மூத்தவர்கள் ஆணையை பின்பற்றுதல் இல்லைங்களா? ஆன்மீகத்தை மூத்தவர்கள் என்ன யாரு பாருங்க, நம்ம தாய் தந்தை இருக்கிறாங்க, நம்ம முப்பாட்டனார் பாட்டனார் இருக்கிறாங்க, நம்ம ஆச்சாரிகள் இருக்காங்க. சோ அவங்களுடைய ஆணையை நம்ம பின்பற்றணும் இல்லைங்களா? அப்ப அதை ஃபாலோ பண்ணாதான் நமக்கு வந்து கண்டிப்பாக முத்திக்கான வழியை நம்ம கண்டுபிடிக்க முடியும். சரி, இப்ப நம்ம 7, 8 இந்த 2 ஸ்லோகத்திலையும் என்ன சொல்லப்பட்டது பாத்தீங்கன்னா, சமாதி நிலையில் உள்ளவரின் அறிகுறிகள். சமாதி நிலையில் உள்ள அறிகுறிகளை இப்ப பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 7வது ஸ்லோகம் மாதாஜி. हरे कृष्ण प्रभुजी। ஹரே கிருஷ்ணா. चिदात्मन प्रशान्तस्य परमात्मा समाहितः शीतोष्ण सुख दुःखेषु तदा मानापमान योगः। हरे कृष्ण प्रभुजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படுத்தீங்க. மனதை வென்றவன் அமைதி அடைந்து விட்டால் பரமாத்மா அவனுக்கு ஏற்கனவே தேடப்பட்டு விடுகிறார். அதை பத்தி அடையப்படுகிறார். அது அத்தகு மனிதனுக்கு இன்பம் துன்பம் குளிர் வெப்பம் மான அவமானம் எல்லாமே சமம் இல்லைங்களா? இப்ப மனதை நம்ம வென்றுட்டோம்னா நம்ம என்ன பண்ண போறோம்? ஆன்மீகவாதி என்ன பண்ணுவோம் பாருங்க, அவங்ககிட்ட போய் நீங்க என்னதான் கேலி பண்ணாலும் சரி அப்படியே சைலண்ட் தான் இருப்பார். அவர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா எவரெஸ்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு ஆர்மி வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்காரு. ஒரு யோகின்னு சொல்ல ஒரு சித்தர் சிவனடியார். அவர் என்ன பண்றாரு பாருங்க, அவ்வளோ ஸ்னோ இருக்கு, ரொம்ப நிறைய பனிகள் இருக்கு, அந்த மாதிரி ஐஸ் கட்டிலாம் இருக்கு. அந்த மாதிரி இடத்துல போயிட்டு அவர் வெறுங்கால துணி கூட உள்ள போடாம கோமனை மட்டும் கட்டிக்கிட்டு நல்ல தாடியை வச்சுக்கிட்டு குடுமி வச்சுக்கிட்டு கையில வச்சு ஒரு தண்டை வச்சுன்னு போய் நடந்து போயினுக்கிறாரு. அவர் கால் பாத்தீங்கன்னா முழங்கால் வரைக்கும் ஃபுல்லா வந்து ஸ்னோ தான் இருக்கு. ட்ரெஸ்ஸே போடாம அவர் பாட்டுன்னு அங்க போய் இருக்காரு இல்லைங்களா? அவர் அந்த வெப்பமோ அந்த குளிரோ இன்பமோ துன்பமோ மான அவமானம் எதுவுமே அவங்க பார்க்க மாட்டாங்க. அது துறவரம். நாம பௌதிகவாதிகள், நாம கருமிகள். இப்ப கருமிகளா இருக்கிறவன் அந்த நிலை பண்ண முடியுமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. காலைல எழுந்த உடனே போய் தண்டால் எடுக்கிறோம், நிறைய யோகாஸ் பண்றோம், அது பண்றோம், வாக்கிங் போறோம், இதில் பண்றோம், அதை பண்றோம், எல்லாமே பண்றோம். பண்ணி முடிச்ச உடனே எதுக்காக பண்றோம்? எல்லாமே உடல் நினைச்சு நாம பண்றோம். ஆக்சுவலா உடல் நினைச்சு பண்ணவே கூடாது. பண்ணீங்கன்னா திரும்ப திரும்ப உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை தான் வந்துகிட்டே இருக்கும். உடல் சார்ந்த பிரச்சனை வந்துட்டான், அதுலயே மோகமா போய் இருப்பீங்க. உடல் வந்து அழியக்கூடிய உடல் தான். இந்த 69 வயசுல நாம இதான் நம்ம சராசரி வயசுன்னு நம்ம இந்தியன் கவர்மெண்ட் சொல்லுது. 69 வயசு தான் நம்மளுக்கு சராசரி வயசுன்னு சொல்லுது நம்மளுடைய அகண்ட பாரத தேசத்துல உள்ளவங்களுக்கு. சோ அந்த 69 வருஷத்துக்குள்ள நாம என்ன செய்யணும், என்ன பண்ணணும், அதை நாம கரெக்டா நம்ம பண்ணணும் இல்லைங்களா? நம்ம அந்த கிளாஸ் ஆரம்பிக்கும் முன்னாடி நம்ம பார்த்தோம் எப்படி ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லும் போது எந்த வயசு வரைக்கும் நம்ம கூடுதுன்றதை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் எந்த வயசுல இருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம்? 5 வயசுல இருந்து ஆரம்பிச்சான்னா 69 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அவன் 100 வயசு வரைக்கும் வாழ்றான்றத நம்ம அழகா நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி ஒரு 25 வயசுல இருந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொன்னான்னா குறைஞ்சது 80 வருஷமாவது அவன் வாழ்வான். குறைஞ்சது ஒரு 80 வருஷமாவது வாழ்றான் அப்படின்னு பார்த்தோம். சோ இந்த மாதிரி ஒரு 50 வயசுல இருந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல இருந்து ஒரு 69 வயசுல இருந்து ஒரு 10 வருஷம் எக்ஸ்ட்ரா நம்ம வாழ்வோம். அது உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு செயல்பாடு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அப்போ மனதை வென்றவனுக்கு அமைதி அடைந்து விட்டால் பரமாத்மா அவனுக்கு ஏற்கனவே அடைப்பட்டு விடுகிறார். அவர் கண்ட்ரோல்ல வந்து அவரு நம்ம கண்ட்ரோல்ல அவர் வந்துடுறாரு பகவான். இப்ப அதே மாதிரி 12 அத்தியாயத்துல ரொம்ப அழகா நம்ம அதுல கொடுத்துருக்காங்க. 12 அத்தியாயத்துல
நம்ம எப்படி பகவானுக்கு பக்தி கொடுக்கிறோமோ அதுக்கேத்த மாதிரி பகவான் நமக்கு வந்து பணிவிடை பண்றாராம். இது நம்ம சொல்ல, வேதம் சொல்லுது, கீதை சொல்லுது. என்னெல்லாம் நீ செய்யறியோ அதுக்கேத்த மாதிரி நான் உனக்கு பண்றேன்ற. நீ எனக்கு ஹெல்ப் பண்ணினா, எனக்கு பக்தி கொடுத்தா நான் உனக்கு அந்த பக்தியை மேன்மைப்படுத்த இல்லாம உனக்கிட்ட நான் உனக்கு சுற்றி வந்துட்டு இருப்பேன்ற. அப்ப அவர் நமக்கு அடையாளப்பட்டு விடுகிறார். அத்தகைய மனிதன் இன்பம் துன்பம் குளிர் வெப்பம் மான அவமானம் இது எல்லாமே சம நோக்குல பாக்குறான் இல்லைங்களா? அப்ப இருமையில் சமநிலை, இருமையில சமநிலை, மரியாதை அவமரியாதை. இப்ப அது ஒரு அவமரியாதைக்கு ஒரு விஷயம் சொல்லாமே, மரியாதைக்கும் அவமரியாதைக்கும் ஒரு டிஃபரன்ஸ் சொல்லாமே. இப்ப நம்ம ஒரு சராசரியா சொல்றதா அடிக்கடிக்கு நம்ம சொல்றதா இது. இப்ப நம்ம ஒரு பிளாட்லயோ இல்ல ஒரு ஸ்ட்ரீட்லயோ ஒரு வீட்டுல நாம இருக்கோம்னு வச்சுக்கலாம். அந்த ஸ்ட்ரீட்ல இருக்கவங்க எப்பவுமே ஒரு யாரோ ஒரு செக்யூரிட்டி இருப்பாரு, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு அயன் பண்றவர் இருப்பாரு. யாரோ ஒரு ஆள் ரெகுலரா நம்ம அந்த வழியில போகும்போது அங்கதான் இருப்பாரு. அவர் அங்க ஆபீஸ் போகும்போதோ வெளியே போகும்போதோ அங்க உட்கார்ந்துட்டு இருப்பார், அங்க இருக்கிறார். சோ நம்ம வெளியே போகும்போது எப்பவுமே வந்து அவரு வணக்கம் சார்ன்றாரு, நாமளும் வணக்கம்னு சொல்லிட்டு போயிடுவோம். அன்னைக்கு ஒரு நாள் டெய்லி சொல்லிட்டே இருக்காரு. இடையில ஒரு நாள் நம்ம சொல்லாம விட்டாருன்னு வச்சுங்களேன், அப்போ உங்க மனசு என்ன மாதிரி இருக்கும்? நீங்க என்ன நினைப்பீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. டெய்லி சொல்றவர், வணக்கம் சொல்றவர் இன்னைக்கு சொல்லல அப்படின்னா என்ன நினைப்பீங்க நீங்க? உங்களுக்கு மனசு என்ன மாதிரி நினைக்கும்? மனசு ஃபீல் பண்ணும், என்னடா சொல்லவே இல்லையே, நம்மள மதிக்கவே இல்லைன்னு ஃபீல் பண்ணும். அது அந்த மதிக்கலன்னு அந்த பெரிய வார்த்தை வேண்டாம். இன்னைக்கு அவர் சொல்லல, ஏதாவது ஒரு காரணம் இருக்குமோ, ஏதோ சிந்தனை இருக்கும். அப்போ அந்த அதுதான் வந்து பாத்தீங்கன்னா பௌதீகம் சொல்லுது. அதுதான் பௌதீகம். இன்னைக்கு ஒருத்தர் நமக்கு வந்து டெய்லி வணக்கம் சொல்றவரு இன்னைக்கே வணக்கம் சொல்லல அப்படின்றது அந்த எண்ணம் போது பாத்தீங்களா, அந்த எண்ணம் தான் பௌதீகம். அந்த எண்ணத்துல சத்துவமா இருந்ததுன்னா பரவாயில்ல. இப்ப நீங்க சொன்ன வார்த்தை எப்படி பாத்தீங்களா, தடிசா வந்துச்சுன்னு வச்சுங்களேன், இவன் ஏன் நம்ம இன்னைக்கு டெய்லி வணக்கம் சொல்றோம் இவன் ஏன் சொல்ல, ரசோகுணம். அது ரசோகுணம். அவர் ஏன் இன்னைக்கு நம்ம அவரை ஃபீல் பண்ணி பேசுவோம். இன்னைக்கு ரெகுலரா நமக்கு நல்ல அழகா வணக்கம் சொல்லுவாரு, இந்த மனுஷன் இன்னைக்கு வணக்கம் சொல்லல, அவருக்கு ஏதோ ப்ராப்ளம் போல இருக்கு, என்னமோ மனசு உடஞ்சிருக்காரு போல இருக்கு, ஏதோ பிரச்சனை போலுகுது, அவருக்கு நன்மை செய்யற மாதிரி பேசுவீங்க, அது சத்துவ குணம். இன்னைக்கு ஏன் இவன் ஏன் நம்மள வணக்கம் சொல்ல, இவன் டெய்லி சொல்லிட்டு இருக்கவன் இன்னைக்கு ஏன் சொல்ல, அவன் திமிர் பத்தியா அவனுக்கு அப்படின்னும் போது ரசோ குணம். ஆட்டோமேட்டிக்கா குணம் மாறுது பாருங்க. அதே தமோ குணத்துக்காரன் பாருங்க, அவனை பிடிச்சி சொக்கா பிடிச்சி கேட்டுவான், ஏன்டா டெய்லி நான் வணக்கம் சொல்லிருப்பேன், நீ ஏன் நீங்க வணக்கம் சொல்ல, அந்த இடத்துல நவர மாட்டாரு. திருப்பி வந்து அவருக்கு கொஸ்டின் கேட்பார், அவ்வளவு திமிராயிடுச்சா உனக்கு அப்படின்னு கேட்பார். அது என்ன குணம்? தமோ குணம். அது தமசுல போகுது. அப்போ இந்த மான அவமாரி இந்த மூணுமே இல்லாம இருக்கிறவன் பாத்தீங்கன்னா அதை பத்தி நினைக்கவே மாட்டான், பாட்டு போயிட்டே இருப்பான். அந்த இதை ஏத்துக்கவே மாட்டான், பாட்டு போயிட்டே இருப்பான். அவன் யாருன்னு பாத்தீங்க, சமநிலையில இருக்கவன் ஆன்மீகவாதி. குளிர் வெப்பம் ரெண்டுமே சமநிலையை பார்ப்பான். ஏன்னா அது ரெண்டுமே நமக்கு வந்துதான் ஆகணும். 6 மாசம் குளிரும் 6 மாசம் வெப்பம் இருந்துதான் அனுபவிச்சுதான் ஆகணும். அது நமக்கு நம்ம அந்த தேசத்துல நாம் இருக்கிறோம். குளிர் வெப்பம் நேரத்துல நம்ம என்ன பண்றோம், சம்மர்ல போய் எங்கேயோ ஊட்டில போலாமா, சுவிட்சர்லாந்து போலாமா, அப்படி ஓடிடுறோம். அப்ப அதனால என்ன பிரச்சனைன்னு பாருங்க, பௌதிகத்துல நம்ம மாட்டிக்கிறோம் போய் நம்ம, இல்லைங்களா? அதே மாதிரி இன்பம் துன்பம் ரெண்டுமே சமநிலையில ஏத்துக்கணும். நாம தான் இந்த செயல்படுறோம், நம்மளாலதான் இந்த இன்பம் துன்பம் ரெண்டுமே நம்மளாதான் வந்தது. இது அப்பாவோ அம்மாவோ அண்ணனோ சமுதாயமோ வேற யாரோ கவர்மெண்ட்டோ யாரும் கிடையாது. இது நாம தான் தீர்மானிக்கிறோம், நாம தான் அதுல பந்தப்படுறோம், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ இந்த ஸ்லோகத்துல நாம என்ன புரிஞ்சுக்கணும், பக்குவம் அடைந்தவனுடைய மனம் சூழ்நிலை மாறும் பொழுது மாற்றம் அடைவதே இல்லை, இல்லைங்களா? இதான் உண்மை. ஒருத்தர் டெய்லி வணக்கம் சொல்றவரு இன்னைக்கு ஏன் சொல்ல, இப்ப நம்ம சொல்லணும் இல்லைங்களா, சத்துவ குணம் ரசோ குணம் தமோ குணம், இந்த 3 குணத்துல இருக்கவங்க மாறும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த குணம் வந்துடும். அந்த அவரு சொன்னாரு சொல்லல ஒரு விஷயம், வீட்டுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும், ஏதோ பிசினஸ் விஷயத்துல பிரச்சனையா இருக்கும், வெளியே போறாரு, அவரு அந்த நேரம் பார்த்து அவர் சொல்லல, அப்ப என்ன ஆகும் பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா அந்த குணம் மாறிட்டே போயிருக்கும். வீட்டுல ஆல்ரெடி பிரச்சனை, ஆபீஸ்ல நிர்வாகத்துல பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை, ஆல்ரெடி நம்ம அந்த டென்ஷன்ல இருப்போம், இவன் வேற இப்படி சொல்லலையே அப்படின்ற அப்போ டென்ஷன் ஆகும்போது அப்படியே என்ன ஆகணும், தமோ குணத்துக்கு போக ஆரம்பிச்சிடும். அப்பப்போ அந்தந்த பிரச்சனையை அப்படியே விட்டுடணும், அப்படியே மறந்துடணும். அந்த பிரச்சனைக்கு உள்ளே போகவே கூடாது. உள்ள போக ஆரம்பிச்சோம்னு வச்சுங்களேன், கண்டிப்பா நம்ம அது அப்படியே மாற்றம் அடைஞ்சுதான் போயிருக்கோம்.
ஆனா நாம நினைப்போம் அதுக்கு மேல நம்ம செய்ய மாட்டோம், நம்ம போக மாட்டோம், அந்த பிரச்சனை வராதுன்னு. கண்டிப்பா கிடையாது. ஒரு வாட்டி நீங்க ஹார்ட் டிஸ்க்ல சேவ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலாம், நம்ம சிஸ்டத்துல நம்ம என்னெல்லாம் பாக்குறோம், என்னெல்லாம் செயல்படுறோமோ, எப்படி ஹார்ட் டிஸ்க்ல சேவ் ஆகுதோ அதே மாதிரி நம்ம மைண்ட்ல, நம்ம மூளையில எல்லாமே சேவ் ஆகும். எல்லாமே சேவ் ஆகும். நீங்க என்ன கண்ணால பாக்குறீங்க, என்ன செய்யறீங்க, என்ன செய்றீங்க, எல்லாமே சேவ் ஆகும். அது என்னைக்கு தெரியுமா பெஸ்ட் ஆகும்? அது தமோ குணத்துல போகும்போது, தமசுல வரும்போது, கோவப்படும் போது, நீங்க விழிச்சி அடைய டைம்ல தான் அந்த கோபம் வரும்போது தான் உள்ள அந்த ஹார்ட் டிஸ்க் ஓப்பன் ஆகும். மூளையில எல்லாமே ஓப்பன் ஆகி டக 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 டக்குன்னு வார்த்தைகள் வர ஆரம்பிச்சிடும். வார்த்தைகள் மட்டும் இல்ல, கை போகும், கால் போகும், கடம்னு சண்டை போட ஆரம்பிச்சிடும். அது இயல்பு. அது எல்லா எல்லா ஜீவராசியும் உள்ள இயல்பு. அப்போ நாம பாக்குற விஷயங்கள், செய்யற விஷயங்கள் எல்லாமே அந்த ஆர்டிஸ்ட்ல சேவாம இருக்கணும்னா நம்ம கண்ணால பாக்குறது பகவானோட விக்கிரகம், கண்ணால பாக்குறது மங்களகரமான விஷயங்கள், செய்யற விஷயங்கள் எல்லாமே ஆன்மீக சம்பந்தமான விஷயமா இருக்கணும். தப்பு இருக்கும், எங்க பார்த்தாலும் தப்பு இருக்கும், தப்பு இல்லாம இருக்காது. அது ஹரிபக்தியோட எடுத்துக்கணும். இப்போ ஒரு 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 ஆச்சாரி இருக்காரு, ஒரு ஒரு யோகி இருக்காருன்னு வச்சுங்களேன், அவர்கிட்ட நீங்க பேசும்போது ஹரே கிருஷ்ணா, உட்காருங்க கிருஷ்ணா அப்படின்னு தான் சொல்லுவார். நீங்க ஏதோ ஒரு ஒரு விஷயம் ஏதாவது சொல்ல வர்றீங்க, எனக்கு இது மாதிரி பாதிப்பு அடைஞ்சிச்சு, எனக்கு இது மாதிரி பிரச்சனைன்னா அவர் எப்படி எடுத்துப்பாரு? அது ஹரே கிருஷ்ணா, பகவான் எல்லாம் சரி பண்ணிடுவார். அப்படிதான் பகவானுக்கு வச்சுதான் பேசுவார். நான் சரி பண்ணிடுறேன், உனக்கு ஒன்றும் பிரச்சனை வராது, நான் அந்த ஸ்லோகம் பண்ண சரியாயிடும், இந்த ஸ்லோகம் பண்ண சரியாயிடும், உன் பிரச்சனைக்கு நான் ஜபம் பண்றேன், ஜபம் பண்ண சரியாயிடும் அப்படின்னு தான மேன்மைப்படுத்திப்பாங்க. அந்த மாதிரி செய்யவே கூடாது. மாதாஜி உங்களுக்கு ஏதோ பிரச்சனையா, உங்களுக்காக பகவான் கிட்ட வேண்டி நான் பகவானை மையப்படுத்தி நான் தியானம் பண்றேன், அவரை பத்தி நான் அவரை வச்சு நான் ஸ்லோகம் பண்றேன், இது உங்களுக்கு ஹரே கிருஷ்ண மகாமந்திர ஜபிக்கிறேன் அப்படி சொல்றது வந்து வேற இல்லைங்களா? அந்த துறவி அந்த மாதிரி செயல்படுவார். ஆனா நாமும் அந்த மாதிரி செயல்பட முடியாது. அப்ப அந்த மாதிரி செயல்படாம போகும்போது தான் நாம பக்குவம் இல்லாம நிலை இருக்கும்போது தான் பௌதிகமா நம்ம செயல்படுறோம். அப்போ பக்குவம் அடைந்தோட மனம் சூழ்நிலை மாறும் பொழுது மாற்றம் அடைவதில்லை. ஏன்னா அவன் நிலையில அவன் ஆன்மீகத்தன்மையோடு செயல்படுறாங்க இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 8வது பதம் என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा प्रभु जी। ஹரே கிருஷ்ணா. ज्ञानातृपात्मा गूढस्थो युक्त इत्युच्यते योगी समलोष्टाश्मकाञ्चनः विविचिन्त्यः युक्त इत्युच्यते योगी लोष्टाश्मकाञ्चनः। ஹரே கிருஷ்ணா. சரி, ஒருவன் விஞ்ஞானத்திலும், அதாவது ஞானத்தாலும் விஞ்ஞானத்தாலும் அனுபவ ஞானத்தாலும், அதாவது அனுபவ ஞானத்தாலும் சொல்றது விஞ்ஞானத்தன்னு சொல்லப்படுது. ஏன்னா விஞ்ஞானம் வேற, ஞானம் வேற. ஞானம் சொல்லப்படுறது பாத்தீங்கன்னா இதெல்லாம் 13 அத்தியாயத்துல விரிவா படிப்பேன். ஞான யோகத்துல முதல் அத்தியாயத்துல விரிவா வரும். சரி, ஞானத்தாலும் விஞ்ஞானத்தாலும் முழு திருப்தி அடையும் போது அவன் தன்னுணர்வு நிலை பெற்றவன் என்றும் யோகி என்றும் அழைக்கப்படுகிறான். அத்தகையன் உன்னதத்தின் நிலை பெற்று தன்னடக்கத்துடன் உள்ளான். குழாங்கற்களையோ கற்களையோ தங்கமோ அவன் அனைத்தையுமே சமமாக காண்கிறான். ஒரு யோகியானவன்கிட்ட அவன் எது கொடுத்தாலும் சரி, தங்கத்தை கொடுத்தாலும், பொண்ணை கொடுத்தாலும், வைரத்தை கொடுத்தாலும், வைடூரியத்தை கொடுத்தாலும், எதை கொடுத்தாலும் சரி, எனக்கு எதுக்குப்பா அப்படின்னு தான் சொல்லுவான். எடுத்து அங்க வை, பகவான்கிட்ட வை, அவர் எடுத்துக்கிட்டோம், எனக்கு தேவையில்லை அப்படிதான் சொல்லுவான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப இதோட விரிவாக்கம் பாருங்க. இந்த ஸ்லோகத்தோட நம்ம ஒரு சாராம்சம் என்ன சொல்றது? ஒருவன் ஞானத்தாலும், அப்ப ஞானத்தாலும் சொல்றது அறிவு சார்ந்த செயல்கள் இல்லைங்களா? இப்ப பௌதிக செயல்கள் இருக்கு, ஆன்மீக செயல் இருக்கு. பௌதிக செயலும் போது அந்த பௌதிகத்துல மேன்மை அடையும் போது அறிவு மேன்மை, அது பௌதிக அறிவுன்னு சொல்லும் போது நம்ம எதை குறிப்பிடுறோம்? நாமோ யாராவது சொல்ல முடியுமா? விளக்கம் கொடுக்க முடியுமா? பௌதீக அறிவு, பௌதீக ஞானம். பௌதீக அறிவுங்கிறது தொழில் சார்ந்த அறிவு. இந்த உலகத்துல வந்து நம்ம செய்யக்கூடிய வேலை சம்பந்தம் பௌதீக அறிவு. அதாவது தொழில் சார்ந்தனா இப்ப பௌதீக ஞானம் சொல்றோம். இப்ப ஒருத்தர் வந்து அது வந்து சொல்லுங்க, அது வந்து பொருள் ஈட்டுறதுக்கு அந்த மாதிரி ஒரு குறிக்கோளோட இருக்கும். என்ன சொல்ல வரீங்க? இப்ப சரியா புரியல, திரும்பி ரிப்பீட் பண்ணுங்க. பௌதீக ஞானம்னா பௌதிக ஞானம்னா நம்ம வந்து நம்ம எந்த ஞானம் இருக்கோ அதை வச்சு பொருள் ஈட்டுறதுக்கு, அதை வச்சு எப்படி சம்பாதிக்கலாம்,
இப்ப பௌதிக ஞானம் வந்து நாம எப்படி சொல்ல வருதுன்னா, பௌதிக ஞானம் இருக்கவும் கண்டிப்பாக கலெக்டர் படிச்சிருப்பான், ஒரு இன்ஜினியரிங் படிச்சிருப்பாரு, ஒரு டாக்டர் படிச்சிருப்பாரு, ஏதோ ஒண்ணு படிச்சிருப்பாரு. அது பௌதிக ஞானம். ஆன்மீக ஞானமும் இருக்கு. ஆன்மீக ஞானம் இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவரும் டாக்டர் படிச்சிருப்பார், அவரும் இன்ஜினியரிங் படிச்சிருப்பார், அவரும் கலெக்டர் படிச்சிருப்பார். அதே மாதிரி ஆன்மீக சார்ந்து அவரு அவர் ஒரு நல்ல ஒரு உயர் பதவியில வந்தான்னு வச்சுருக்கீங்களேன், அந்த மாதிரி கேட்டகரியில உள்ள வரவங்க என்னைக்குமே சமுதாய தொண்டு பண்றதுதான் பார்ப்பாங்க. சமுதாயத்துக்கு தொண்டு செய்யற மனப்பான்மையோட செயல்படுவாங்க. சமுதாயத்துக்கு ஏதாவது பண்ண முடியுமா, ஏதாவது செய்யணுமே, எப்படி அந்த ஞானம். ஏன்னா அவங்க படிச்சது வேதம், வேதத்தை சார்ந்து, ஆன்மீகத்தை சார்ந்து, முன்னோர்கள் பாட்டனார்கள் தன்னுடைய தாத்தாங்க எல்லாம் சொல்லி கொடுத்து, வேதங்களை சொல்லி கொடுத்து அந்த சாராம்சம் முடியும் போது அவர் கலெக்டர் படிச்சாருன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு செயல்படுவார் அவர், இல்லைங்களா? அப்போ அறிவுன்னு சொல்றதே எப்படி பண்ணா பௌதிகம் இருக்கு, ஆன்மீகம் இருக்கு. அந்த ரெண்டுமே சார்ந்து படிக்கிறவன் தான் கர்மயோகி. அவன் தான் கர்மயோகி, இல்லைங்களா? அதே எதுக்கு சொல்ல வரேன்னா, எக்ஸாம்பிள் காமகோட்டி, டைரக்டர் ஆஃப் ஐஐடி மெட்ராஸ். இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லலாம், நிறைய பேர் நிறைய சொல்லலாம், பேர் இருக்காங்க. நிறைய பேர் சொல்லலாம். இப்போ அதே மாதிரி எதுக்கு சொல்ல வரேன்னா, வெறும் பௌதிக ஞானம் மட்டும் இருக்கிறவன் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக என்ன நினைப்பான், தனக்கு ஆதாயம் வருமா, நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது ஆதாயம் வருமா, நம்மளை சார்ந்தவர்களை ஏதாவது உயர்த்தி விட முடியுமா, அந்த ஞானம் தான் போகும் பௌதிக ஞானம். ஆன்மீக ஞானத்தோட பௌதிக ஞானத்தோட கலந்து செய்யறவன், கர்மிகள்லாம் அப்படிதான் இருப்பாங்க. ஏன்னா கர்மிகள் வந்து பாத்தீங்கன்னா குடும்பம் நல்லா இருக்கணும், சமுதாயம் நல்லா இருக்கணும் பார்ப்பாங்க, இருப்பாங்க. கர்மிகள் பெரும்பாலும் செயல்பாடு அப்படிதான் இருக்கும். ஆனா அதே வந்து ஆன்மீகத்தோட போயிட்டான்னு வச்சுங்களேன், ரெண்டும் சார்ந்து இருக்கும் போது ரொம்ப அழகா அவனுக்கு வெளியே எல்லாமே பார்த்தோன்னு தெரியும். அவர்கிட்ட நீங்க எது சொன்னாலும் சரி, கவர்மெண்ட் ரூல்ஸ் இப்படி இருக்கு, வேறு சட்டம் ரூல்ஸ் இப்படி இருக்கு, இந்த சட்டம் இப்படி இருக்குது, இந்த சட்டம் இருக்குது, அது இதை நான் செயல்படுவேன் அப்படின்னு தெளிவா சொல்லிடுவான், இல்லைங்களா? அந்த விஞ்ஞானம் சொல்றதே வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்துல ஒரு விஞ்ஞானம் இருக்கு, பௌதிகத்திலயும் ஒரு விஞ்ஞானம் இருக்கு. விஞ்ஞானம் சொல்றதே வந்து அனுபவத்துல வர்றதுதான், அந்த ஞானத்தை அனுபவத்துல வருது. இப்போ ஒரு பகவத்கீதை படிக்கிறோம், ஒரு ஸ்லோகம் படிக்கிறோம். இப்ப நீங்க 2வது லெவல் வந்திருக்கிறீங்க, முதல் லெவல்ல நீங்க படிச்சீங்க, இப்ப 2வது லெவல் இருக்கும் போது அதே ஸ்லோகத்தை தான் படிக்கிறீங்க. அப்ப பாத்தீங்கன்னா நிறைய சாராம்சம் வரும். இப்ப அதுக்கு அடுத்த கிளாஸ் 3rd லெவல்ல போவீங்க, 3rd லெவல்ல அதே ஸ்லோகம் படிப்பீங்க. ஆனா படிச்சீங்கன்னா அன்னைக்கு உள்ள ஸ்லோகத்துல அந்த ஸ்லோகம் அதே ஸ்லோகம் தான் படிக்க போறீங்க. 3வது லெவல் போகும்போது இன்னும் நிறைய அந்த ஞானம் கிடைக்கும். அது என்ன தெரியுங்களா, அதுதான் அனுபவ ஞானம், அதான் விஞ்ஞானம். அது அனுபவ ஞானம் தான் அந்த விஞ்ஞானம். அதான் மகாத்மா காந்தி சொல்றாரு. என்ன சொல்றாரு பாருங்க, இந்த பகவத்கீதை எப்பெல்லாம் எனக்கு பிரச்சனை இருக்குதோ, எப்பெல்லாம் எனக்கு ஒரு இதா இருக்குதோ, விழிச்சடையணும், எப்பெல்லாம் ஹாப்பியா இருக்கணும், எடுத்து அந்த புக்கை படிப்பேன். பார்த்தீங்கன்னா எனக்கு அப்பப்போ அந்தந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி எனக்கு விளக்கம் கொடுக்குதுன்றார், ஒரு டிக்ஷனரின்றார் அவர். அதே மாதிரி எல்லாமே சொல்றது அதுதான். அப்ப அந்த விஞ்ஞானத்தை மட்டும் நாம புரிஞ்சுட்டா போதும். விஞ்ஞானம் சொல்றது அனுபவ ஞானம் தான், இல்லைங்களா? திருப்தி அடையும் போது பௌதிக ஆசைகள் இல்லாமல் குழாங்கற்களும் கற்களும் தங்கமே அவன், அனைத்துமே சமமாக காண்பவன் யாரது? அனநிய பக்தியில உள்ளவன், பக்தி ஞானம். அப்போ வாழ்க்கைக்கான பாடம் பாருங்க, நடைமுறைக்கு உதவாத அனுபவ ஞானமற்ற அறிவு பயனற்றது. நடைமுறைக்கு உதவாத அனுபவ ஞானமற்ற அறிவு பயனற்றது, இல்லைங்களா? இப்ப நாம வந்து இந்த கிளாஸ் எடுக்கிறோம், அட்மின்ல மாதாஜி இருக்கிறாங்க, ஸ்லோகம் படிக்கிறோம் மாதாஜி இருக்கிறாங்க, இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. இப்போ பேசிக் லெவல்ல இருந்து வந்து 2வது லெவல் வந்து 3வது லெவல் வந்து 4வது லெவல் வந்து அதுக்கப்புறமா தான் வந்து கிளாஸை எடுக்க முடியும். இப்ப எங்களுக்கு ஒரு டீச்சர் ட்ரைனிங் கொடுத்து அதுல நம்ம சர்டிஃபிகேட் வச்சுக்கிட்டு இப்போ அந்த மாதிரி வந்த பிறகு இன்னைக்கு நம்ம கொடுக்குறோம். இது அனுபவ ஞானம், அனுபவத்துல நம்ம பண்றோம். இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சு நம்ம படிச்சுட்டு அது முறையா நாம என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதை நம்ம சொல்றோம், இல்லைங்களா? இது ஒண்ணு. ஆனா நடைமுறைக்கே ஒப்பான விஷயம், நடைமுறைக்கே உதவாத விஷயம், அந்த ஞானத்தை வச்சு நாம என்ன பண்ணுவோம், இல்லைங்களா? அது பயனற்றது தானே. ஹரே கிருஷ்ணா. 9வது ஸ்லோகம் என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சுஹுரோன்மித்ராரோ யதாஹீன மத்யஸ்தேஷ்ய பந்தஷு சாதுஸ்மபீச்ச பாபேஷு சம்புத்திர்விசேஷ்யதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த 9வது பதம் பாருங்க, நேர்மையான நலன் விரும்பிகள், பாசத்தோடு நன்மை செய்வர்,
நடுநிலை கொண்டோர், சமாதானம் செய்பவர், பொறாமை அதாவது பொறாமை கொண்டவர், அதாவது பொறாமையற்றவர், அதாவது நண்பர்கள், எதிரிகள், சாதுக்கள், பாவிகள் என அனைவரும் சமமான மனதுடன் நடத்துபவன், மேலும் முன்னேறுவனாக கருதப்படுகிறான். இது நம்ம 5வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா நம்ம படிச்சோம். எதுல படிச்சோம் பாருங்க, 26, 27, 28, 29 அஷ்டாங்க யோகத்தை பத்தி படிக்கும்போது 27, 28ல படிச்சோம். 29ல இதை படிச்சோம். அதே மாதிரி 24, 25 இந்த 20 ஸ்லோகத்துக்கு பிறகு 5வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா நாம இதை படிச்சோம். எல்லாருமே நம்ம சமநோக்கில பார்க்கணும்ன்றத நம்ம போன அத்தியாயத்துல பார்த்தோம் இல்லைங்களா. இந்த இடத்துல என்ன சொல்றேன், நேர்மையான நலன் விரும்பிகள், பாசத்தோடு நன்மை செய்வர், நடுநிலை கொண்டவர். அப்ப நண்பர்கள் சரி, எதிரிகள் சரி, சாதுக்கள் சரி, பாவிகள் சரி, அனைவருமே சமமானதுடன் நடத்துபவன், முன்னேறியவனாக கருதப்படுகிறது. இந்த பதம் ரொம்ப அழகா கொடுக்கிறார். அப்போ நலன் விரும்பின்னு நம்ம சொல்லும் போது பாத்தீங்கன்னா, பௌதிகத்துல இருக்குது ஆன்மீகம். நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், பௌதிகத்துல இருக்குது ஆன்மீகத்துல இருக்கு. இப்ப நலன் விரும்பின் போது பௌதிகத்துல இருக்கும்போது என்ன பண்ணுவான் மாதாஜி பிரபு? நலன் விரும்பியா இருக்கிறவன் பௌதிகத்துல இருக்கும்போது என்ன பண்ணுவாரு? சுயநலமா இருப்பாரு. சுயநலமானா தன்னோட பிள்ளைகளுக்கு ஏதாவது செய்ய முடியுமா, தன்னோட மனைவிக்கு ஏதாவது செய்ய முடியுமா, வீட்டுக்கு ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு தன்னுடைய நலன் விரும்பியா இருப்பார். நமக்கு ஏதாவது ஆதாயம் இருக்குமா அப்படின்னு பார்ப்பான் பௌதிகவாதி. அதே ஆன்மீகவாதி என்ன பண்ணுவாருன்னா, அந்த எண்ணமே வராது அவருக்கு, அந்த எண்ணமே இருக்காது. அப்படி ஏதாவது செய்யணும்னா சமுதாயத்துக்கு செய்யலாமா, பகவானுக்கு ஏதாவது செய்யலாமா, அப்படிதான் மையப்பட்டு செய்யலாமா. ஆனா இது ரெண்டுமே சமநோக்குல செய்யறான் பாருங்க, அவன் யாருன்னு பாத்தீங்கன்னா கர்மயோகி. ரெண்டுமே. ஏன்னா அவன் ஏன் கர்மயோகி ஆகுறான் பாத்தீங்கன்னா, ஒரு குடும்பஸ்தனா இருப்பார் அவரு. ஏன்னா அவர் உழைச்சி ஆகணும், தனக்கு வேணும், குடும்பத்துக்கு வேணும், ஏதாவது உழைச்சி ஆகணும். உழைக்கும் போது தனக்கு எவ்வளவு வேணுமோ அந்த பற்றற்ற தன்மையை அவர் உழைப்பார். எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பாத்தீங்கன்னா கர்மியா தான் இருப்பார். அவர் தான் கர்ம யோகியா செயல்பட ஆரம்பிப்பாரு, நல்லா விரும்பி இல்லைங்களா. பாசத்தோடு நன்மை செய்பவர். ரெண்டு விதமா இது எல்லாமே ஆன்மீகம் இருக்கு, பௌதிகம் இருக்கு. இதே பாசத்தோடு பாத்தீங்கன்னா நம்ம மனைவிக்கு என்ன பண்ணலாம், கணவனுக்கு என்ன பண்ணலாம், பிள்ளைகளுக்கு என்ன பண்ணலாம், பக்கத்துக்காரன் என்ன பண்ணலாம் அப்படின்னு பாக்குற பௌதிகம். ஆனா இது என்னோட தர்மம், இது என்னோட கடமை அப்படி நினைக்கிறவங்க அது ஆன்மீகத்தன்மை. இது எல்லாமே அப்படிதான் இல்லைங்களா. அப்ப ஆன்மீகத்தன்மையும் சரி, பௌதிகத்தன்மையும் சரி ரெண்டா பிரிக்கும் போது அப்ப நாம எப்படி இருக்கணும் பாருங்க, நாம எல்லாமே கர்மியா தான் செயல்படுறோம். ஆனா சமநோக்கில இருக்கும் போது தான் அப்போ நம்ம கர்ம யோகியா நம்ம கன்வெர்ட் ஆகும் இல்லைங்களா. சமாதானம் செய்வதும் சரி, நாம கொண்டவரும் சரி, நண்பர்கள் சரி, எதிரிகள் சரி, சாதுக்கள் சரி, பாவிகள் சரி, எல்லாருமே நாம சமநோக்கோட நம்ம பார்க்கும்போது தான் நடத்துபவன் தான் பாத்தீங்கன்னா கர்ம யோகி ஆகலாம். அந்த கர்ம யோகி அஷ்டாங்க யோகத்துல சிறப்பா பண்ண முடியும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. இப்ப 10வது பதம், 10ல இருந்து 36வது பதம் அஷ்டாங்க யோகத்தை பத்தி நாம படிக்க போறோம். இப்பதான் இந்த 8 நிலையை பத்தி ரொம்ப விரிவா நாம பார்க்க போறோம். இது வரைக்கும் மனம் விரோதியா நண்பனான்றதை பார்த்திருந்தோம். இனிதான் நாம அஷ்டாங்க யோகத்தோட சிறப்பு நாம இனிதான் பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. யோகி யுஞ்சீத சததம் ஆத்மானம் ரகசி ஸ்திதக ஏகாகி யத சித்தாத்மா நிராசி அபரிக்கிரக. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கொஞ்சம் இருங்க மாதாஜி, வெயிட் பண்ணுங்க, நீங்க படிச்சீங்க. சரி, ஓகே ஓகே. ஏன்னா இது அந்த 10ல இருந்து இந்த 36 அந்த 26 ஸ்லோகத்தையும் நம்ம என்னென்ன படிக்க போறோன்றது ஒரு சின்ன விளக்கம் பார்க்கணும். நீங்க படிச்சிட்டீங்க, சரி ஓகே. நீங்க என்ன சொல்றேன்னா அஷ்டாங்க யோகம். அஷ்டாங்க யோகம் சொல்லும் போது நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் இல்லையா, 7 சக்கராஸ் நம்ம உடல்ல இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த 7 சக்கராஸ் எப்படி செயல்படுது, எந்த நிலையில செயல்படுதுன்றத ஒரு ஸ்லோகத்திலையும் பகவான் கொடுக்க போறார். ஒரு ஸ்லோகத்திலையும் கொடுக்க போறார். அந்த 8 நிலையிலையும் எந்தெந்த சக்கராஸ் இயங்கும், எப்படி நம்ம இது பண்றது ரொம்ப அழகா நம்ம படிக்கலாம். ஒரு ஸ்லோகம் மூலியமா படிக்கலாம். இப்போ அது இந்த 10ல இருந்து 36வது பதம் வரைக்கும் என்ன சொல்லுதுன்னா பயிற்சி, இடர்பாடுகள். இந்த 2 சாராம்சம் மூலியமா தான் இந்த 10ல இருந்து 36வது ஸ்லோகம் வரைக்கும் நாம படிக்க போறோம். முதல் வழியா பயிற்சி, உடல் மனது, உடலையும் மனது சார்ந்த செயலை நம்ம பார்க்க போறோம். 2வது இடர்பாடுகள், நமக்கு என்ன மாதிரி நமக்கு பிரச்சனை வருது அப்படின்றதையும் 2 விதமா நாமும் இந்த 10ல இருந்து 36 பதம், இந்த 36வது பதம் வரைக்கும் 2ஆ பிரிச்சிருக்கிறோம்.
பிரிச்சு நம்ம அதுல ஒண்ணு பார்த்துட்டு வரோம் இல்லைங்களா. இப்ப அஷ்டாங்க யோகத்தின் பயிற்சின்னு பாத்தீங்கன்னா மனம், முக்கியமா மனம். மனம் வந்து எப்பவுமே சஞ்சலமற்றதான், சஞ்சலமற்ற மனம் தான் அது என்னங்களா, அது சஞ்சலமற்ற மனம் தான். அதே பௌதிக ஆசைகளை துரத்தல், பிரம்மச்சரியம், காற்று வீசாத எடுத்து தீபம் போல, ஒழுங்குபடுத்தப்பட்ட பழக்க வழக்கங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இந்த 5 சாராம்சம் ரொம்ப முக்கியமான செயல்பாடு. நம்ம முதல்ல என்ன படிச்சோம், மனதை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், ஆன்மீக தன்மையோட கண்ட்ரோல் பண்ணணும். இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா அஷ்டாங்க யோகத்துல எப்படி நம்ம இருக்கும்போது, இந்த யோக பயிற்சி எப்படி செய்யும் போது என்ன மாதிரி நம்ம மனநிலை இருக்கணும்ன்றது பகவான் வந்து இதுல கொடுக்குறாரு. நம்ம முதல்ல படிச்சது வந்து சராசரி மனிதன், சராசரி உள்ள ஆளுங்களுக்கு அது நம்ம சொல்லப்பட்டது. ஆனா அஷ்டாங்க யோகத்துல பயிற்சி பண்றவன் எப்படி பயிற்சி பண்ண நம்ம தேர்ச்சி அடைய முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சஞ்சலமற்ற மனமா இருக்கணும். மனதை வந்து சஞ்சலம் இல்லாம வச்சிருக்கணும், பௌதிக ஆசையில துறக்கணும், பிரம்மச்சரியம் விரதம் இருக்கணும். ஒரு குடும்பஸ்தனா இருக்க, ஒரு கிரகஸ்தனா இருக்கிற ஒரு பிரம்மச்சரிய விரதம் இருக்க முடியுமா? யோசனை பண்ணி பாருங்களேன். பிரம்மச்சரிய விரதம் இருக்க முடியுமா? கடினம் தான். ஆனா நம்ம டெய்லி யோகாஸ் பண்றோம், டெய்லி எக்ஸசைஸ் பண்றோம், டெய்லி ஓடுறோம், ஓடியாங்க எல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா அது வேதம் என்ன சொல்லுதுன்னா கால நேர விரயம் சொல்லுது. பிரம்மச்சரிய விரதம் இருக்கணும். அதே மாதிரி காற்று வீசா எடுத்து எப்படி தீபம் எப்படி ஸ்ட்ரைட்டா நிக்குதோ அந்த மாதிரி தியானம் பண்ணணும். நம்ம உட்கார்ந்து பண்ண முடியுமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. பண்ண முடியும், முடியாது எதுவுமே கிடையாது, எல்லாமே பண்ண முடியும். ஆனா இந்த செயல்பாடு இருந்தாதான் அது செய்ய முடியும். நாங்க பயிற்சி அதுதான். இந்த 5 சாராம்சம் கரெக்டா இருக்கணும், ஒழுங்குபடுத்தப்பட்ட பழக்க வழக்கங்கள் இருக்கணும். இப்ப பசிச்சா சாப்பிடணும், அதுதான் உண்மை. பசிச்சா சாப்பிடணும், 4 வேளை சாப்பிடணும், 3 வேளை சாப்பிடணும், 5 வேளை சாப்பிடணும். பகவான் மாதிரி 16 டைம் பகவான் சாப்பிட்டாரு ஒரு நாளைக்கு. அந்த மாதிரி நாம சாப்பிட முடியுமா? 3 வேளை சாப்பிடுறது நம்மள செரிக்காது. பசிச்சா சாப்பிடணும், அது நீ நல்ல ஆகாரமா எடுக்கணும், சாத்வீகமான உணவா நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி பேசுற விஷயங்கள் அந்த மாதிரி பேசுற விஷயங்களும் சரி, நம்ம செயல்படுற செயலும் சரி, இதெல்லாம் நம்ம வந்து எப்படி பண்ணணும், ஒழுங்குபடுத்தணும் இதெல்லாம் இல்லைங்களா. இந்த 5 சாராம்சம் இருந்தாதான் அஷ்டாங்க யோகத்தோட பயிற்சி ரொம்ப தெளிவா நம்ம பண்ண முடியும். இதுதான் நம்ம பேசா வந்து நம்ம படிக்க போறோம் 10ல இருந்து 36 வரைக்கும். இந்த 10ல இருந்து 36 பல வேலைகள் ஒரே சமயத்தில் செய்தால் நமக்கு கவனம் சிதறும், மனதை ஒருமுகப்படுத்துவதால் மட்டுமே வெற்றி கிட்டும். இதோட சாராம்சம் இது. இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம் பாருங்க, என்னால புரியும்பா, எனக்கு ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன், நான் என்னால செய்ய முடியும் அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. வந்து என்ன பண்ணுவோம், காலையில யோகாஸ் அந்த இதெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கடினம் தான். ஏன்னா துறவரம் போறவங்க, நம்ம அடிக்கடிக்கு இதே சொல்லியிருந்தா இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லப்பட்டது அது நமக்கு சொல்ல வரும். பல வேலைகள் ஒரே சமயத்தில் செய்தால் நமது கவனம் சிதறும், கண்டிப்பா சிதறும். நம்ம ஆபீஸ்ல வேலை நமக்கு நிறைய அச்சீவ்மெண்ட் இருக்கும், நம்ம இன்னைக்கு எப்படியாவது இந்த ஒர்க்கை முடிச்சாகணும், இதை பண்ணி ஆகணும், அதை பண்ணி ஆகணும் அப்படின்னு நினைச்சுட்டு இருப்போம். அப்ப அதையும் பண்ணுவோம், அப்போ நம்ம எக்ஸசைஸும் பண்ணணும், தியானம் பண்ணணும் போது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, அவங்க கிளாஸ் ஸ்டார்ட் ஆப்போசிட் பிரபுஜி 8 மணிக்கு. இதோட முடிச்சிடறேன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப நம்ம மனது வந்து கண்டிப்பாக சிதறும் நமக்கு. அப்போ பல வேலைகள் ஒரே சமயம் செய்வதால் நமது கவனம் சிதறும், மனதை ஒருமுகப்படுத்துவதால் மட்டுமே நம்ம வெற்றி கிட்டோம் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. அப்ப தேவையற்ற விஷயங்களை மனதில் எண்ணக்கூடவே கூடாது நமக்கு. அப்ப அஷ்டாங்க யோகத்துல நம்ம பயிற்சி பண்ணணும்னா எல்லா விஷயமே, இந்த பௌதிக விஷயங்கள் எல்லாத்தையுமே நாம துறக்க வேண்டும். துறந்தாதான் நம்ம அது பூர்ண அடைய முடியும். அதுதான் நம்ம முதல் அத்தியாயத்திலே பகவான் ஆரம்பிக்கும் போது சொல்லிட்டாரு. என்ன சொல்றாரு, மனதை நண்பனாக்குறது விரோதியாக்குறது அது உங்ககிட்ட தான் இருக்கு. அந்த தன்மை இருந்தாதான் நீ அந்த அஷ்டாங்க யோகத்தை உன்னால பயிற்சி பண்ண முடியும்ன்ற. அப்ப இதை நாம முயற்சி பண்ணணும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. சரி, இதோட நிறுத்திப்போம். நாம திங்கட்கிழமை அன்னைக்கு 10வது பதத்திலிருந்து ஆரம்பிப்போம். ரொம்ப அழகான இடத்துல வந்திருக்கிறோம். ஏன்னா இன்னிலிருந்து நாம 36வது பதம் வரைக்கும் அஷ்டாங்க யோகத்துல நிலையை நாம விரிவா படிக்கலாம். ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. பாவனி வைஷ்ணவியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌர பக்த விருந்திஜே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரி, ஹரி ராம ராம ராம் ஹரி ஹரி. ஓம் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா பிரபுஜி.
हरे कृष्णा माता जी। हरे कृष्णा हरे कृष्णा प्रभु जी हरे कृष्णा प्रभु जी हरे कृष्णा प्रभु, हरे कृष्ण प्रभु जी हरे कृष्णा माता जी। எனக்கு வீடியோ ஒர்க் ஆகல, அதனால கொஞ்சம் அந்த கேமரா ஒர்க் ஆக போயிடுச்சு. நாளைக்கு எல்லாம் ரெடி ஆயிடும். உங்களை பார்க்க முடியல பிரபு மாதாஜி. हरे कृष्ण प्रभु हरे प्रभु जी हरे कृष्णा हरे कृष्णा हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा हरे हरे कृष्णा प्रभु थैंक यू हरे कृष्णा प्रभु जी। நான் லைவ் ஆகும் பிரபு। धन्यवाद हरे कृष्णा हरे कृष्णा माताजी। हरे कृष्णा प्रभु। திங்கட்கிழமை மணிக்கு பார்ப்போம்। हरे कृष्णा ஹரே கிருஷ்ணா பிரபு. हरे कृष्णा माताजी। हरे कृष्णा पद्मराज माता जी हरे कृष्णा प्रभु जी हरे कृष्णा हरे कृष्णा பிரபு हरे कृष्णा प्रभु। ஒரு நிமிஷம்। हरे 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 அந்த வீடியோ ஆஃப் பண்ணிட்டு நீங்க திருப்பி வீடியோ போட்டுக்கலாம். இது பண்ணு லைவ் க்ளோஸ்